Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வந்து குன்னூரை பத்தி தான். So வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி மறக்காம லைக் and subscribe பண்ணிருங்க. ஸோ ஏன் குன்னூர்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் தி பியூட்டிஃபுல் பார்ட் ஆஃப் நீலகிரிஸ்னு சொல்லலாம். அதே மாதிரி பொதுவாக ஊட்டி போகிற நிறைய பேர் மிஸ் பண்ணுற ஒன் ஆஃப் தி மெயின் லொக்கேஷன் தான் இந்த குன்னூர். அண்ட் குன்னூரோட மெயின் ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட் அண்ட் ஏர் குவாலிட்டி. அண்ட் பொதுவாக இப்போவுமே நேச்சுரலாக அதே மாதிரி க்ரௌட் இல்லாமல் இருக்கிற ஒரே ஒரு அழகான லொக்கேஷன் தான் இந்த குன்னூர். குன்னூர் ரீச் ஆன உடனே நாங்கள் ஃபஸ்ட்டு விசிட் பண்ண லொக்கேஷன் தான் இந்த மவுண்டெயின்ஸ்க்கு நடுவில் இருக்கிற ஒன் ஆஃப் தி பியூட்டிஃபுல் ஹிடன் ஸ்பாட்டான ரயில்வே ட்ராக். ஸோ இந்த ரயில்வே ட்ராக்குக்கு வர ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி டு குன்னூர் போகிற வழியில் துலிப்ஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ ரெஸ்டாரண்ட்டோட ரோடு வழியாக நீங்கள் என்ட்ரு ஆனீங்கன்னா 2 to 3 கிலோமீட்டர்ஸில் இந்த லொக்கேஷன் நீங்கள் ரீச் ஆகிடலாம். இந்த லொக்கேஷனோட ஹைலைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற மவுண்டெயின்ஸ் அண்ட் ட்ரீஸ் அண்ட் இங்கே இருக்கிற சீனரி தான். ஸோ பொதுவாக நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிற பர்சன்ஸ் இல்லை வீடியோ எடுக்கிற பர்சன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் ரொம்பவே லைக் பண்ணுவீங்க. ஏன்னா அவ்வளோ இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த டனல் வழியாக வர ட்ரெயின் பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அடுத்தது நாங்கள் விசிட் பண்ண இடம் தான் குன்னூர் மோடிஸ். ஸோ பொதுவாகவே இந்த மோடிஸுங்கிறது வந்து ஊட்டியோட எல்லா ரீஜன்லேயுமே ரொம்ப ஃபேமஸாக தான் இருக்கும். ஸோ நாங்கள் இங்கே ட்ரை பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ஒன் ஆஃப் தி ஃபேமஸ் காஃபி. ஏன்னா ரொம்ப யூனிக் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தது நாங்கள் ட்ரை பண்ணது தான் இங்கே இருக்கிற கொரியன் பன். ஏன்னா இந்த கொரியன் பன் வந்து இருக்கிறதுலே ஒன் ஆஃப் தி டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் தான் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. குன்னூரில் நைட் ஸ்டேக்கு நாங்கள் பிளான் பண்ண ரிசார்ட்டு தான் இந்த கண்டெய்னர் ஸ்டே. ஸோ இது ஒன் ஆஃப் தி யூனிக் அண்ட் ஹிடன் லொக்கேஷன்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சைலண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த ரிசார்ட்டை பற்றி நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த ரிசோர்ட்டுக்கு பேர் வந்து லீஃபி நுக் கண்டெய்னர் ஸ்டே. ஸோ ரிசோர்ட் வந்து ஆக்சுவலி கண்டெய்னரில் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இட்ஸ் லைக் எ இண்டிவிஜுவல் ஹோம். ஸோ இந்த இண்டிவிஜுவல் ஹோமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுற்றி வியூஸும் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப சைலண்ட்டான ஒன் ஆஃப் தி பியூட்டிஃபுல் ரிசோர்ட்னே சொல்லலாம். ஸோ இது வந்து மவுண்டெயின்ஸ் அண்ட் டீ எஸ்டேட்டுக்கு நடுவில் தான் லொக்கேட் ஆகிருக்கு.
ஸ்டே என்ட்ரு ஆன உடனே ஃபஸ்ட்டு நமக்கு தெரியறது தான் இந்த ஃபர்னிஷ்டான கிச்சன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே இங்கே அவைலபிள் தான். ஸோ வாட்டர் ப்யூரிஃபையர், அதே மாதிரி இண்டக்ஷன் ஸ்டவ் அண்ட் அடிஷ்னல் பிளேட்ஸ் அண்ட் அதே மாதிரி குக் பண்ணுறதுக்கான எல்லா வெசல்ஸுமே இங்கே அவைலபிள் தான். ஸோ கிச்சனுக்கு அடுத்து வர்றது வந்து இந்த பெட்ரூம் தான். ஸோ இந்த பெட்ரூமோட வியூ தான் இதோட ஹைலைட்டே வந்து, ஏன்னா இது கம்ப்ளீட்லி கிளாஸில் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிளாஸ்க்கு ஸ்க்ரீனுமே கொடுத்துருக்காங்க. இந்த மார்னிங் வியூன்னு சொல்கிறது எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கம்ப்ளீட்லி அவுட் சைடு என்ன இருக்கோ அது நமக்கு கம்ப்ளீட்டாகவே விசிபிளாக இருக்கும். ஸோ இட்ஸ் வெரி பியூட்டிஃபுல் டு see in the early morning. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ட்ரு ஆகுறது வந்து சென்ட்ரல் ஹாலுக்கு. ஸோ இதுவுமே 4 சைடில் கிளாஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிவியும் அவைலபிள் தான், அதே மாதிரி வைஃபையுமே இங்கே அவைலபிள் தான். வைஃபை வந்து கொஞ்சம் ஸ்லோ தான், பட் இட்ஸ் ஓகே, லைக் மேனேஜபிளாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி சைட் வியூவுமே நமக்கு இந்த ஹாலில் இருந்தால் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் ஹாலில் வந்து சோஃபாவுமே அவைலபிளாக தான் இருக்குது. அதே மாதிரி நமக்கு எக்ஸ்ட்ரா பெட் வேணும்னாலுமே இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் இங்கேருந்து இந்த ஹாலில் இருந்த வியூவுமே வந்து பியூட்டிஃபுல்லாக தான் இருந்துச்சு ஆக்சுவலி. ஹாலில் இருந்து என்ட்ரு ஆகும் போது பார்க்குற வியூ தான் இந்த ப்ரைவேட் லான். ஸோ இந்த ப்ரைவேட் லானை வந்து ஒரு சிட் அவுட் மாதிரியும் ரெடி பண்ணியிருக்காங்க. அடிஷ்னலாக சேர்ஸ் அண்ட் டேபிள்ஸோடு தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கேருந்து பார்க்குற வியூ வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வியூ மட்டும் கிடையாது, ஈவன் இவங்க இதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிற செட்டப்பே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தான் இருந்துச்சு. அண்ட் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதோட வியூ இன்னுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு பெட் ஃப்ரெண்ட்லி ரிசார்ட். ஸோ நீங்கள் இப்போ ஃபேமிலியாகவோ இல்லை கப்புள்ஸாகவோ வரீங்கன்னா தாராளமாக இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒன் ஆஃப் தி ப்ரைவேட் அண்ட் யூனிக் ரிசார்ட்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு என்டையர் கண்டெய்னரில் தான் இதை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்க்குறதுக்குமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அண்ட் ஸ்டேயுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் வியூவை பற்றி சொல்லணுன்னா இட்ஸ் மார்வலஸ் ஆக்சுவலி, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ரிசார்ட் வந்து 6500 per டேக்கு வந்து இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள், யூ வில் பி லைக்கிங் இட்.